ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புது கேஜ் இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இவங்களுக்கு ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் பேர்ட்ஸ் லவர் தமிழ். இப்போ பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் லவர் தமிழோட பேரட் பார்த்துருப்பீங்க. இப்போ அது வந்து கலக்கா சாப்பிடுது, ஆனால் அது கொஞ்சம் பெருசாக இருக்குது நெட்டுக்குள்ளே போகிறதுக்கு. ஸோ நம்ம இதில் குட்டியாக ஒரு கொஞ்சம் கலக்கா, குட்டி கலக்காவாக ஏதாவது எடுத்துகிட்டு வரலாம்னு பார்க்குறோம். இந்த குட்டியாக ஒரு கலக்கா கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது இப்போ கடிச்சு பார்க்குது, ஆனால் எடுக்க முடியல. ஆனால் லைட்டாக உரிச்சிச்சு, ஆனால் கீழே விழுந்துச்சு. இதை எடுக்கிறேன். இதோ இப்போ திரும்பி நான் உள்ளே இன்சர்ட் பண்ண பார்க்குறேன். இப்போ இருங்க, இதோ இன்சர்ட் பண்ண போகிறேன். இதோ பண்ணுறேன், ஆனால் முடியல. அது கேஜ் தான் ஆடுது, அது கடிக்கு பார்க்குது, ஆனால் முடியல. அது உள்ளே இழுக்க முடியல. ஸோ இன்னும் குட்டியாக தான் எடுத்துகிட்டு வரணும். பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா குட்டியாக எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறேன். இது உள்ளே போக மாட்டேன், இதுவும் கீழே விழுந்துச்சு. ஸோ இப்போ இன்னும் குட்டியாக தான் எடுத்துகிட்டு வரணும். இப்போ இன்னும் குட்டியாக எடுத்துகிட்டு வரலாம். அதோ பார்த்தீங்களா தலையாட்டுச்சு, பார்த்தீங்களா சூப்பராக தலையாட்டுக்குல. மாதிரி இது கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்குதுன்னு நினைக்கிறேன். கேமரா திரும்பி கீழே விழுதுது. இது உள்ளே போக மாட்டேங்குது நெட்டுக்குள்ளனா, என்ன பிரச்சனை தெரியல, உள்ளே போக மாட்டேங்குது. நெட்டு ரொம்ப குட்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கலக்கா உள்ளே போகிறதுக்கு. உள்ளே போயிடுச்சு, ஆனால் கீழே போட்டுச்சு. உள்ளே போயிடுச்சு, கலக்கா உள்ளே போயிருக்கு, ஆனால் கீழே விழுந்துச்சு. இப்போ அது எங்கேன்னு தேடுதுன்னு நினைக்கிறேன். இது எத்தனை கலக்கா போட்டாலும் ஆனால் வேஸ்ட் ஆகிட்டே இருக்குது. ஐ கெஸ் நம்ம பேசாமல் உரிச்சே போட்டு உள்ளே விட்டுறலாம். அப்படியே டேரெக்டாக சாப்பிட்றோம், உரிக்க தேவையில்ல. அதுக்கு உரிக்க தெரியும், ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரில, அது உள்ளே போக மாட்டேங்குது. உள்ளே போனாலும் அது இப்போ க்ரிப் வரல, ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது. குட்டியாக இருக்கிறனால க்ரிப் வரல, அது கால் சைஸ்க்கு. அதோட பீக்கோ நல்லா பெருசாக இருக்கிறதுனால க்ரிப் வத்தலை. ஸோ இப்போ ஐ கெஸ் உரிச்சே தான் தரணுன்ட்டு. இந்த பேரட் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப கடிக்க கற்றுக்குச்சு. கேமரா வச்சாலே கடிக்க வருது, பார்த்தீங்களா? இது இப்போ வந்திருக்கு, பார்த்தீங்களா? இப்போ கேமரா பிடிச்சிச்சு. இதை எப்படி எடுத்துட்டேன். இதுதான் ஆக்சுவலாக வந்து உங்கள் பெட்ஸ் படி லவர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவரோட ஃபேஸ் ரிவீல் தான். இப்போது பெட்ஸ் படி லவரில் ஒரு வீடியோ போட போகிறான். அவன் வந்து என் ஃபேஸை ரிவீல் பண்ணுவான். ஸோ நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா என் ஃபேஸ் ஒரிஜினல் எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காரு, ஆனால் நான் அதை வந்து எடிட் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா நாங்கள் வந்து ரேண்டமாக பேசியிருந்தோம், அது இப்போ டாபிக் ரிலேட்டடாக இல்லை. ஸோ நம்ம வந்து இப்போது இதுக்கப்புறமா நம்ம வந்து பேர்ட்ஸ் லவர் தமிழோட ஃபேஸ் ரிவீல் பண்ண ஒத்துக்கிறாருன்னா நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இப்போ சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பட் படி லவரோட ஃபேஸ் பார்த்துட்டோம். இப்போ திரும்பி பேரட்டுக்கே போகலாம். பேரட் பார்த்திங்கன்னா என்னாச்சுன்னு தெரில, ரொம்ப ஒரு மாதிரி வியர்ட் ஆக்ட் வந்து. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பேர்ட்ஸ் லவர் தமிழ் செட்டப் இதுதான்.